ஒரு உயிரை காப்பாற்ற கழிவுநீர் கால்வாயில் இறங்க எவ்வளவு பெரிய மனசு வேண்டும் என இந்த காட்சியை பார்க்கும் ஒவ்வொருவரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். வாயில்லா ஜீவன் ஒன்று கழிவுநீர் கால்வாயில் மாட்டிக்கொண்டு அங்கிருந்து வெளியேற வழியில்லாமல் உயிருக்கு போராடியது குறித்து தெரிய வந்தவுடன் அப்பகுதி இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதனை மீட்க திட்டமிட்டனர். மிகவும் துர்நாற்றம் வீசும் என்றும் பாராமல் இளைஞர் ஒருவர் அந்த நாயை பாதுகாப்பாக மீட்டு அனல் மூட்டி அதன் குளிருக்கு கதகதப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து பாதுகாத்துள்ளது பாராட்டை பெற்று வருகிறது.